எம்எஸ் பைப் தான் யூஸ் பண்றாங்க. ஸோ எம்எஸ் பைப் வந்து வாட்டர் கூட ரியாக்ட் ஆகும்போது அது உள்ள என்னென்ன சான்சஸ்லாம் வரும் அப்படின்னா ஃபவுலிங் வரதுக்கான சான்சஸ் இருக்கு, ஸ்கேலிங் ஃபார்ம் அதுக்கான சான்சஸ் இருக்கு, அண்ட் மைக்ரோபயாலஜிக்கல் growth ஃபார்ம் அதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ கரோஷன், ஸோ இதெல்லாமே வந்து என்ன சொல்றது வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து வராம இருக்க முடியாது. ஓரளவு நம்ம வந்து அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம். எப்படி ப்ரொடெக்ட் பண்ணலாம், வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கெமிக்கல் டோசிங். ஸோ அந்த கெமிக்கல் டோசிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாட்டரை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு அந்த வாட்டர்ல வந்து என்னென்ன பேராமீட்டர்லாம் இருக்கு, என்னென்னலாம் நம்ம பண்ண காம்பன்சேட், என்னென்ன கெமிக்கல் டோஸ் பண்ணா என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய டீம் வந்து அந்த எந்த இடத்துல நீங்க கெமிக்கல் வாங்கி டோஸ் பண்ண போறீங்களோ அவங்கள்ட்டே சொன்னா அவங்களே வந்து டெஸ்ட் பண்ணிட்டு ரிப்போர்ட்டு கொடுத்து இதெல்லாம் பண்ணா உங்களுக்கு ஓரளவு காம்பன்சேட் ஆகும் சார்னு சொல்லிடுவாங்க. ஸோ அது அந்த